வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை ஜான் டீர் 5050 டி டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜான் டீர் 5050 டி டிராக்டர் தயாரிப்பு 2018ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2019 தான் ஆயிருக்குதுங்க. ஒரே ஒரு ஓனர் கொண்ட 2200 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த ஜான் டீர் 5050 டி டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், உங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேற்றளவு பணிகளில் இதுவரைக்கும் ஈடுபடாத வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியினுடைய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. TN 91 ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். பார்த்துங்க 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், கம்பெனி டயர் நல்ல பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயர் புது டயர் போட்டிருக்காங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா கம்பெனி டயருங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்காவான டைமிங் மெயின்டெனன்ஸுங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பக்காவான டைமிங்கில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. PTA 5 பார்ட்டி அப்படின்னு இங்கூடிய PTA பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு உபயோகப்படுத்த முடியுங்க. அதிக இழுவைத்திறனை, அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஜான் டீர் 5050 டி டிராக்டருங்க. வண்டியினுடைய ஃப்ரண்ட் வீலு பேக் வீலு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் பாயிண்ட் தெளிவாக தெரியும் மாதிரி ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன். பார்த்துங்க வேல்யூ ++ V7 மாடல் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் தலைவாசல் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஜான் டீர் 5050 டி டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,19,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான் டீர் 5050 டி டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.